வணக்கம் மக்களே, நான் ஜான். வெல்கம் டு மேன்செஸ்டர். நம்மளுக்கு புதிய இன்னைக்கு வந்து அதாவது ப்ரோட்டன் கம்ப்ரஸர்னால் மெயினாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு 1 GB வீடியோ இருக்குன்னு வைங்க, கம்ப்ரஸ் பண்ணி 28 MB இல்லைன்னா 16 MB அந்த மாதிரி ஆக்குறது தான் கம்ப்ரஸர். ஓகேவா? இப்போ வந்து ஒரு கம்ப்ரஸர் ஆப் வந்து கொஞ்சம் நான் யூஸ் பண்ணுற ஒரு கம்ப்ரஸராக சொல்ல போகிறேன். இதான் நான் யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர், ப்ரோட்டன் வீடியோ கம்ப்ரஸர். அதை பற்றி வாங்க கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். ப்ரோட்டான்குள்ளே போனேன்னு நீங்கள் எந்த வீடியோ செலக்ட் பண்ண கேட்கும். இப்போ எந்த வீடியோ செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒரிஜினல் ஜஸ்ட்னா நார்மலாக செலக்ட் ஆகும். லோ குவாலிட்டின்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். மீடியம் குவாலிட்டி ரெக்கமெண்டட் இஸ் ரெசல்யூஷன்ஸ். அதுதான். ஸோ வாட்ஸ்அப் கம்ப்ரஸ் பண்ணால் 16 MBக்கு வந்து கம்ப்ரஸ் ஆகும். அதே சமயத்தில் ஜிமெயிலுக்கு கம்ப்ரஸ் பண்ணால் 25 MB அந்த மாதிரி ரெசல்யூஷன் நீங்கள் சூஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் வந்து 1 GB ஃபைல் இருக்குங்க, அது 16 MB ஆக்கி யூடியூப்பில் சீக்கிரம் போட்டுருக்கேன். ஓகேவா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.